நம்ம தூத்துக்குடியில் நெய்தல் கலைவிழா மற்றும் உணவு திருவிழா கோலாகலமாய் தொடங்க உள்ளது. அக்டோபர் 11 முதல் 13ஆம் தேதி வரை தூத்துக்குடி எட்டயபுரம் சாலை, சங்கரபேரி சாலை பிரிவில் நடைபெறுகிறது. அனைவரும் வாரீர், அனுமதி இலவசம். 10வது வாரம் முடியும் போது ஒரு ஃபயர் ஒன்னு இருக்கும் பாத்தீங்களா? சாட்டர்டே சண்டேன்னு எப்படி இருக்கும்? அது வீக் 1 இருந்தது, ஃபர்ஸ்ட் எபிசோட்லயே இருந்தது. ஜாக்லின் ஏஞ்சி நின்ன உடனே, ஜாக்லின் நீங்க உட்காருங்க, முத்துக்குமரன் நீங்க பேசுங்க. அங்கேயே ஜாக்லின் ஷாக், என்ன நடக்குது? ஒரு இடத்துல பஞ்ச் அடிக்க அடிக்க சைலண்ட் ஆயிட்டாங்க. இவரு கிட்ட எப்படி போய் பேசுறது, எப்படி பேசினாலும் மடக்குறாரு இவருன்ற மாதிரி ஜனங்களுக்கு இரிட்டேட்டடா இருக்கு. சம்பந்தமே இல்லாம அழுவுது, எதுக்கு இது ஓவர் ஆக்டிங் பண்ணதோ என்னமோ. சாச்சனாவை கூப்பிட்டு ஓவர் கான்பிடென்ட்ல நிறைய தேவையில்லாத விஷயம் பண்ணாத, தவிர அந்த பொண்ணு நாமினேஷன்ல வராதுன்னு எத்தனை குத்துக்குவாங்கன்னு மட்டும் பாருங்க. ஜெஃப்ரி கண்டிப்பா பண்ணுவான். இந்த பிராங்க்னு ஒரு விஷயம் பேசி ஸ்டார்ட் பண்ணும்போது இவர் சொல்லியிருக்காரு ரஞ்சித் சார் கிட்ட. அப்ப ரஞ்சித் சாருக்கு தெரிஞ்சிருக்கு அங்கேயே, இது தர்ஷாவும் தர்ஷிகாவும் பண்ண கேம். தர்ஷாலாம் நிறைய தெரியணும் சொல்லி முட்டாள்தனமான ஒரு கேம் பிளே பண்றாங்க. முத்துக்குமரன் நான் நம்ப கூடாது, பட் முத்துக்குமரனோட பிளான் நான் சொல்லட்டுமா உங்களுக்கு? எனக்கு ஆனந்தி மேல பயங்கர கோவம். எனக்கு அது சொன்ன உடனே வெளியில பாக்குற ஜனங்க என்ன நினைப்பாங்க? பேட்மேன் வெளியில வந்தா மட்டுமே தான் மத்தவங்களோட இண்டிவிஜுவல் கேம் ஸ்டார்ட் ஆகும். ஓப்பனிங்லயே பார்த்தோம் விஜய் சேதுபதி சாரோட அப்ரோச் டோட்டலி சோ இட் இஸ் எப்பவுமே ஒரு இதுன்னும் போது நம்ம கம்பேர் பண்ண ஆரம்பிச்சோம். பழைய ஹோஸ்ட் பண்ணாங்க, புது ஹோஸ்ட். அதுக்கான ஸ்பேஸ் இல்லாம அவருக்கான ஒரு ஸ்டைல பயங்கரமா கொண்டுட்டாரு. ஆமா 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 என்ன கேட்டா சரியான மாசா பண்ணிட்டாரு இன்னைக்கு. சத்தியமா எக்ஸ்பெக்ட் பண்ணல. வேற லெவல். அவரோட வே ஆஃப் டாக்கிங் எதுவா இருக்கட்டுமே, அந்த கண்டஸ்டன்ஸ் எல்லாம் பாத்தீங்களா? ஒரு மாதிரி அவங்க ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே அந்த ஒரு சிலிப்புல இருந்தவங்க அவர் ஒரு இடத்துல பஞ்ச் அடிக்க அடிக்க சைலண்ட் ஆயிட்டாங்க. இவரு கிட்ட எப்படி போய் பேசுறது, எப்படி பேசினாலும் மடக்குறாரு இவருன்ற மாதிரி ஆன் பாயிண்ட் இருந்தது. சூப்பரா இருந்தது. ஆக்சுவலா ஃபர்ஸ்ட் விஷயம் அவர் கேட்டாரு, நீங்க ஏன் ரூம் எப்படி சூஸ் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாரு. ஆமா, தூங்குறதுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கு, துணி பொருள் வைக்கிறதுக்கு கம்ஃபர்டபுளா இருக்குன்னு அங்கேயே மாட்டினாங்க சுனிதா ஃபர்ஸ்ட். இது கேர்ள்ஸா இருக்கட்டும் பாய்ஸா இருக்கட்டும், அவங்க 2 பேருமே சிக்னது எங்கன்னா சிங்கிள் பெட் இருக்கு, பார்த்தோன்னே பயங்கர அட்ராக்ஷனா இருக்கு, நிறைய கண்ணாடிங்க இருக்கு நம்ம மேக்கப் பண்ணிக்கிறதுக்கு, நம்ம 100 நாள் இருக்கிறதுக்கு பொருள் வைக்கிறதுக்கு எல்லாம் நம்மளுக்கு சிங்கிள் பெட்டா இருந்தா இதுதான் யோசிச்சிருக்காங்க. தவிர்த்து ஒரு கோடு ஒண்ணு போகுது, இந்த சைடு என்னென்ன, இந்த சைடு வந்தா ஓகே, ஸ்டோர் ரூம் இருக்கு, சமையல் கட்டு, கிச்சன் இருக்கு, இதெல்லாம் எதுவுமே யோசிக்கலாம் அவங்க. சமையல் கட்டு, அதாவது கிச்சன் இருக்கிற ஏரியா நம்ம எடுத்துட்டோம்னா 3 வேலையும் நம்மள சமைக்க விட்டுருவாங்களோன்னு தர்ஷா சொன்னாங்க. அப்ப அவர் கேட்ட கேள்வி என்ன, நீங்க இங்க ஜாலி பண்ண வரல, கேம் விளையாட வந்திருக்கீங்க. அப்போ நீங்க ஏதாவது ஒரு விஷயம் பண்ணாதானே அது வெளியில தெரியும், டிவில ஜனங்களோட கனெக்ட் ஆவீங்க. அப்போ நீங்க வெறும் ஃபன் பண்ணதான் வந்திருக்கீங்களான்ற மாதிரி இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் நிறைய போச்சு. பாய்ஸ் கிட்டயுமே அதான். வந்த உடனே பாயிண்ட் யோசிக்கல. அதுக்கப்புறம் தான் நம்ம மாஸ்டர் மைண்ட் இருக்கார்ல ரவி சார், பேட்மேன், அவரு சொன்னாரு, அப்ப சரிப்பா ரூம் கேக்குறாங்களா கொடுத்துருவோம், நாமினேஷன்ல ஒரு வாரம் போடக்கூடாது அப்படின்னு அவர் உள்ள நுழைஞ்ச உடனே அவரு கேம் ஸ்டார்ட் பண்ணாரு. அவர் கேம் ஸ்டார்ட் பண்ணிடலன்னா இன்னும் உட்காந்து இந்த சிங்கிள் பெட்ரூம், கண்ணாடி நிறைய இருக்கு, ஐயோ கிச்சனை கொடுத்துட்டா நம்ம 3 வேளை சமைக்கணுமோ, இது இந்த மாதிரியான இது பிளஸ் பாய்ஸுக்குமே தனி பார்த்த உடனே ரொம்ப அழகா இருக்கு, நம்மளுக்குமே தனி பெட் எல்லாம் வேணும்னு அவங்களும் அந்த மைண்ட் செட்ல தான் இருந்திருக்காங்க. விட்டு கொடுக்காத பட்சத்துலதான் ஃபேட்மேன் கொடுத்தாரு அந்த ஐடியா, நாமினேஷன் ஒண்ணு போடுங்கன்னு சொல்லி. சோ விஜய் சேதுபதி சார் சொல்ல வந்தது என்னன்னா, இங்க யாரும் ஃபன் பண்ண வரல, கேம்ல நீங்க எப்படி அது ஃபன்னா இன்ட்ரெஸ்டிங்கா ஸ்ட்ராட்டஜியா ஒரு பிளான் பண்ணி என்ன எக்ஸிக்யூட் பண்றீங்கன்றதுதான் பிக் பாஸ் வீடு. யாருமே சொகுசா தூங்கி டைம்க்கு சாப்பிட வரல. அது ஒரு பாயிண்ட் சூப்பரா இருந்தது. ஆக்சுவலா கடைசியில பெனிஃபிட் யாருக்காச்சு? பாய்ஸ்க்கு தானே ஆச்சு. அவங்களுக்கு தானே கிச்சன் ஏரியா வந்தது, ஸ்டோர் ரூம் வந்தது, எல்லாமே வந்தது. சரி 100 நாள் எல்லாருமே சொல்றாங்க, கான்பிடன்ஸ், ஆசை, ஓகே. அடுத்த வாரமே வெளியில வந்துட்டேன், ப்ராப்பர் கேம் விளையாடல. அப்ப அந்த ரூம்காக பேசினது, கம்ஃபர்டபுள்காக பேசினதுல போயிடுச்சு இல்லையா? இப்படியும் போன கேர்ள்ஸ், இப்படி யோசிச்ச கேர்ள்ஸ் இருக்காங்க, இப்படியும் யோசிச்ச கேர்ள்ஸ் இருக்காங்க. டில் டேட் வரைக்கும் மேடம் வெளியில தானே படுத்துன்னு இருக்காங்க, நம்ம ஹோஸ்ட் மேடம் ஜாக்லின் மேடம். சோ ஆப்ஷன் இல்ல, முடிவு எடுக்கணும் அப்படின்னு வரும்போது பாய்ஸ் வச்ச கோரிக்கைக்கு இவங்க எதுவுமே யோசிக்காம நம்மளுக்கு இந்த இடம் வேணும் ஒண்ணு, 2வது வெளியில வரவங்க எல்லாம் வெளியில படுக்கணுமா, அப்ப இம்மீடியட்டா டிசிஷன் எடுத்துலாம் அப்படின்னு அவசரப்பட்டு எடுத்த டிசிஷன் தான் அது. அதுல நன்மையும் இருக்கு, பேக் ஃபயரும் ஆயிடுச்சு நிறைய. சோ 2 பாயிண்டும் இருக்கு, அதுல 2மே இருக்கு. கரெக்ட். அந்த பாயிண்ட் ஏன் சொன்னா கொஞ்சம் அவர்கிட்ட தப்பிச்சிருந்திருக்கலாம்னு நான் சொல்ல வரேன். எல்லாம் அவரு நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கணும், அவரு டப் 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 பாயிண்ட் அடிச்ச உடனே
ஐயோ நம்ம நிறைய பேசணும்னு நினைச்சிருந்தோம், இவருக்கு என்ன பேசணும்னு எல்லாம் பிளாங்க் ஆயிட்டாங்க. ஆக்சுவலா அவர் கூப்பிட்டு ஒரு கேள்வி கேட்டா என்ன சொல்றதுன்னே தெரியல, பதட்டம். ஒரு பேனிக் மூடுக்கு வந்துட்டாங்க. எல்லாரும் என்ன நினைச்சாங்க, ஒரு வந்த உடனே ஜாலியா அந்த ஒரு வெல்கம் டே மாதிரியே ஒண்ணு இருக்கும். என்ன முடிஞ்சு போனா பிராங்க் டாபிக் பேசுவாங்க, வீடு பிரிஞ்சதை பத்தி பேசுவாங்க. இந்த டாஸ்க் சூப்பரா பண்ணிருக்கப்பா, இந்த டாஸ்க் சூப்பரா பண்ணிருக்கப்பா, பட்டிமன்றத்துல நீ சூப்பர்மான்னு இப்படி பேசி முடிச்சிருவாரு. சோ நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் வீக் பெருசா இருக்காது அப்படின்னு ஒரு ஒரு மைண்ட் செட்ல வந்து அவங்க உட்கார்ந்த உடனே அந்த ஒரு ஒரு 10வது வாரம் எல்லாம் முடியும் போது ஒரு ஃபயர் ஒண்ணு இருக்கும் பாத்தீங்களா, சாட்டர்டே சண்டேன்னு எப்படி இருக்கும். எதுக்கு 10வது வாரம், ஒரு 4-5 வாரத்திலேயே சொல்றேன். அது வீக் 1 இருந்தது, ஃபர்ஸ்ட் எபிசோட்லயே இருந்தது, சாட்டர்டே எபிசோட்ல. எல்லாரையும் உட்காந்துட்டு ஃபர்ஸ்ட் எங்க இருந்து ஆரம்பிக்கலாம் சார், அங்கிருந்து ஆரம்பிக்க சொல்லுங்க சார்ன்னு சுனிதா சொன்னாங்க. ஓகே சுனிதா நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு. சுனிதாக்கு அடுத்தது ஒண்ணு போனோடனே ஜாக்லின் ஏஞ்சி நின்ன உடனே, ஜாக்லின் நீங்க உட்காருங்க, முத்துக்குமரன் நீங்க பேசுங்க. அங்கேயே ஜாக்லின் ஷாக், என்ன நடக்குது. அந்த பொண்ணுக்கு அங்கேயே டம் ஆயிடுச்சா, ஐயோ என்ன நம்மள டார்கெட் பண்ற மாதிரி இருக்கே அப்படின்ற மாதிரி அங்க ஸ்டார்டிங்ல இருந்தே ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்ற. சோ எல்லாருமே பிளாங்க் அவுட் ஆயிட்டாங்க. அவங்களுக்கு என்ன சொல்றதுன்னு தெரியாம உளர ஆரம்பிச்சிட்டாங்க. சுனிதா உட்காந்து, இல்ல இவங்க யாரோ உட்காந்து ஒரு ஏதோ ஒரு டிஸ்கஷன் நடக்கும்போது, பேசாதீங்க அடங்குங்க பண்ணாதீங்க, அந்த தர்ஷாவோட ஒரு இதே மாதிரி ஜாக்லினும் ஒரு இடத்துல பண்ணிருப்பாங்க, அதை பாயிண்ட் அவுட் பண்ணாரு. மத்தவங்க பேசும்போது இது பண்ணி இதெல்லாம் பண்ணாதீங்க, நார்மலா பேசுங்க, என்ன வேணா பண்ணுங்க, பண்ணாது. அதுதான் சொல்றேங்க, பா இவ்வளவு நோட்டபிளா இருக்கு, இவ்வளவு விஷயம் எடுத்து பேசுறது, இவர்கிட்ட என்ன பேசுறது நம்மன்னு அங்கேயே முடிஞ்சிருச்சு. இப்ப பிராங்க் விஷயத்திலே கூட, பிராங்க் முடிஞ்ச உடனே எல்லாரும் ஓரளவுக்கு இந்த இவர் போய் வளர்றதுக்கு முன்னாடி பிராங்கா அப்படின்னு ஓரளவுக்கு மத்த கேர்ள்ஸ் எல்லாம் சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஜாக்லின் மட்டும் தான் தனியா பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருப்பாங்க, கார்டன்ல நின்று பர்ஃபார்மன்ஸ். யாராவது ஏதாவது சொன்னா கூட இப்படின்றது, அங்கிருந்து உள்ள போய் லிவிங் ஏரியால இப்படின்றது, அப்புறம் பாத்ரூம்ல போய் அழுதாங்க பாருங்க. அது எதுக்கு அழுதாங்கன்னு எனக்கு புரியல. அவங்க ஒரு ஹோஸ்ட் தானே, ஒரு பிராங்க் பண்ணணும்னு நினைச்சிட்டாங்கப்பா பாய்ஸ், பண்ணிட்டாங்க, அது பிராங்க் எடுத்துருக்கணும். இல்லன்னா மூஞ்ச லட்சணம் இந்த மாதிரிலாம் பிராங்க் பண்ணாதீங்க, தேவையில்லாம அவர் ஹெல்த் கண்டிஷன் இவருக்கு ஹெல்த் கண்டிஷன் எல்லாம் வச்சு ஏன் இப்படி பண்றீங்கன்னு சொல்லியிருக்கணும். அது அழுவறதுக்கான அவசியம் என்ன? அதுதான் ஜாக்லின் பண்ற ஒரு தப்போன்னு தோணுது. ஏன்னா எல்லா சிச்சுவேஷன்லயும் அவங்களுக்கான ஒரு விஷயத்த அவங்க பதிவு பண்ணணும்னு ரொம்ப போக்கஸ்டா இருக்காங்க. நம்ம இயல்பா நம்மளா இருந்தாலே ஜனங்களுக்கு பிடிக்கும். இது தனியா ஒரு பிராங்க்ன்ற ஒரு விஷயத்துக்கு இவ்வளவு ஸ்கோர் பண்ண வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? வேண்டாம். அது ஜாக்லின் நிறைய மிஸ்டேக் பண்றாங்க, ஜனங்களுக்கு இரிட்டேட்டடா இருக்கு. அவங்க பண்ற நிறைய விஷயங்கள் நைன்னு இந்த பொண்ணு இது சம்பந்தமே இல்லாம அழுகுது, எதுக்கு இது ஓவர் ஆக்டிங் பண்ணுதோ என்னமோ, ரொம்ப இரிட்டேட் பண்ணுது இந்த பொண்ணு, அந்த மாதிரி ஒரு ஒப்பீனியனை கிரியேட் பண்ணிட்டாங்க அவங்க. சோ அவங்க அதை மாத்திக்கிட்டா மட்டும்தான் அவங்க சஸ்டெயின் பண்ண முடியும் அந்த வாரங்கள். அவர் அதே மாதிரி சாச்சனாவை கூப்பிட்டு ஒண்ணு கேட்டாரு, உனக்கு வெளியில போகும்போது எப்படி இருந்தது, உள்ள வரும்போது எப்படி இருந்ததுன்னும் போது எனக்கு மனசே உடஞ்சிருச்சு. இந்த ஒரு வார்த்தையை வச்சுன்னா, நீ அப்ப அந்த வார்த்தையை ஏன் சொன்ன, நீ வார்த்தை சொன்னது தானே தப்புன்னு அந்த பொண்ணுக்குமே புரிய வச்சாரு. ஓவர் கான்பிடென்ட்ல நிறைய தேவையில்லாத விஷயம் பண்ணாத, அது புத்திசாலியா இருந்தா அந்த பொண்ணு புடிச்சுக்கோ, புத்திசாலி இல்லைன்னா பிரச்சனை. அங்கேயே சில பேர் பேசவே ஆரம்பிச்சிட்டாங்க, அந்த பொண்ணு ஓவர் கான்பிடென்ட்ல வெளில போயிட்டு வந்ததுனால இந்த மாதிரி எல்லாம் பிஹேவ் பண்ணுதோ அப்படின்ட்டு. நீங்க நினைக்கிறீங்களா அடுத்த வாரம் அந்த பொண்ணு நாமினேஷன்ல வராதுன்னு? எத்தனை குத்துக்குவாங்கன்னு மட்டும் பாருங்க. அசால்ட்டா 5-6 குத்து அப்படியே சாச்சனா அவங்க வெளில போயிட்டு வந்தோன்னே கொஞ்சம் ஓவர் கான்பிடென்ட்ல நிறைய விஷயங்கள் பண்றாங்களோ இதே ரீசனை சொல்லி நாமினேட் பண்ணுவாங்க. அவங்க டீம் மெம்பர்ஸும் பண்ணுவாங்க, ஆப்போசிட் டீம் மெம்பர்ஸ்லயே பண்ணுவாங்க, ஜெஃப்ரி கண்டிப்பா பண்ணுவான். மூவிங் ஆன் டு நம்ம பிராங்க்குக்கு போயிடலாம். இப்போ நீங்க சொல்லுங்க, உங்களுடைய அப்சர்வேஷன்ல இருந்து ஆரம்பிச்சிடலாம், நீங்க சொல்லுங்க. இதுல என்ன பிரச்சனைனா, அவர் ஓவர் சந்தோஷத்துலதான் வளர்னது. ஆக்சுவலா அவரோட அவுட் ஆஃப் கண்ட்ரோல்ல தான் கேப்டன் கீழ வளர்னாரு. அவர் வளரி அதே வார்த்தையை கீப் அப் பண்ணாம என்ன பண்ணிட்டாரு, பாய்ஸ் டீம் வந்தோடனே அவர் இவங்க சொல்ல வேணான்னு நான் சொல்லிட்டேனே இவங்க கிட்ட என்ன சொல்றதுன்னு சமாளிக்காம, தெரியல அவருக்கு சமாளிக்க தெரியாம என்ன பண்ணிட்டாரு, நானு அருண் ரஞ்சித் 3 பேருமே இருக்கோம்லப்பா, நான் அதை தான் சொன்னேன் அப்படின்ட்டு. நேத்து நடந்த இதுல என்ன சொல்றாரு, அந்த ஃபேக் அந்த ரியல்லாம் ஓட்டினாங்க இல்லையா, அதுக்கப்புறம் அவருக்கு ஏத்துக்க முடியல. என்னமே என்ன நாமினேட் பண்ணிட்டாங்க, என்ன ஃபேக்குன்ட்டாங்க, என்னால ஒத்துக்க முடியல, இனிமே நான் கேர்ள்ஸ் டீம் தான், கேர்ள்ஸ் அப்படி இப்படி பயங்கரமா இருப்பேன். அவருக்கு விஷால் நீங்க ஏன் சொன்னீங்க, சாச்சனா சொல்லட்டும், சாச்சனா அண்ணா நீங்க சொன்னதை நான் பார்த்தேன் சார் அப்படின்றுச்சு அந்த பொண்ணு. முன்னாடி நடந்தது எனக்கு கிளாரிட்டி கிடையாது, ஆனா நான் பின்னாடி நடந்ததை பார்த்தன்ற உடனே அவரு அங்க லாக் ஆயிட்டாரு. எல்லாரும் நின்ன உடனே லாக் ஆயிட்டாரு. லாக் ஆனோடனே பாத்தீங்களா, சினிமா படம் டைலாக் மாதிரி அது என்ன சொல்றது, நாட்டாம தீர்ப்ப சொல்லுன்ற மாதிரியே இது தர்ஷாவும் தர்ஷிகாவும் பண்ண கேம் அப்படின்னு பாத்தீங்களா, அந்த அடிச்சு பேசுறத பாத்தீங்களா நீங்க? சரி நான் என்ன சொல்றேன், அந்த பொண்ணா உன் வாயை தட்டி சொல்லுங்க என்ன நடந்தது சொல்லுங்கன்னு கேட்கல, இவரா சொன்னதுதான்
அவன் வந்து உள்ள கேட்டா, ஏன்னா அவங்க சொல்ற பாயிண்ட் கரெக்ட் தானே. எங்க டீம் பிளேயர் ஒருத்தவங்க உள்ள இருக்காங்க, அவங்க பிராங்குக்காக மட்டும்தான் இது செஞ்சாங்களா இல்ல இண்டிவிஜுவலா ஒருத்தரோட நாமினேஷனுக்காக செஞ்சாங்களா, நம்மள ஏமாத்துறாளா பவித்ரான்றது அது ஆதகத்துல நடந்த ஒரு விஷயத்துலதான் பவித்ரா மாட்டினது. மத்த பாய்ஸ்க்கெல்லாம் என்ன ஆயிடுச்சு, நம்ம சொல்ல வேணாம்னு சொல்லி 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 இவரு சொல்லிட்டாருன்றது ஒரு பாயிண்ட். அததான் வந்து இங்க அருண் ஆக்சுவலா வந்து இன்னைக்கு சொன்னாரு, இது ரஞ்சித் சாருக்காக எல்லாம் பண்ணல சார், இது இவருக்காக பண்ணிக்கிட்டது அப்படின்ட்டு. எனக்கு தெரியாது சார், எனக்கு தெரியாது, எனக்கு தோன்றது இவர் ரஞ்சித் சாருக்காக எல்லாம் பண்ணல, இவருக்காக பண்ணிக்கிட்டது. அங்கேயும் விஜய் சேதுபதி சார் சொல்றாரு, ஓ அவரு வந்து அருண் ரஞ்சித் சார் நானும் இருக்க நாமினேஷன்ல சொல்லியிருந்தா உங்களுக்கு ஓகேவா, அப்ப உங்களுக்கு சொல்லாம வெறும் ரஞ்சித் சார்ன்னு சொன்னது உங்களுக்கு காண்டா அப்படின்னு பண்ணிட்டு அது உங்களுக்கு காண்டா அப்படின்னாரு. அங்கேயும் இதுவாயிடுச்சு. இதுல மேட்டர் என்னன்னா, ரஞ்சித் சாரை உட்கார வச்சு கேக்குறாங்க, உங்களுக்கு தெரியாதா சார்னா எனக்கு தெரியாது, கேளுங்க சார்னா சார் நீங்க எனக்கு சொல்லிட்டு பண்ணிருக்கலாம்னு ஒண்ணு போச்சு. அதுக்கப்புறம் அவர் பிரேக் போயிட்டு வரும்போது நான் வீடியோ பார்த்தேன், அது பிளே பண்ண முடியாது, அதை பத்தி நம்ம நிறைய பேசிட்டோம், நான் ஷார்ட்டா சொல்றேன்னு சொல்லி இந்த பிராங்க்னு ஒரு விஷயம் பேசி ஸ்டார்ட் பண்ணும்போது இவர் சொல்லியிருக்காரு ரஞ்சித் சார் கிட்ட, சார் நீங்களும் நானும் நாமினேஷன்ல இருக்கோம், இந்த பிராங்க் நம்மளுக்காக தான். அப்ப ரஞ்சித் சாருக்கு தெரிஞ்சிருக்கு அங்கேயே. அததான் இவர் கேட்டாரு, என்ன கேட்டாரு, சார் உங்களுக்கு தான் அவர் சொல்லியிருக்காரு, அதை நான் பார்த்துட்டு அப்புறம் எப்படி சார் என்கிட்ட சொல்லாம பண்ணீங்க, இது எப்ப நடந்தது நீங்க எப்படி கேட்பீங்க. கரெக்ட். மேபி அது உண்மையாலுமே ரஞ்சித் சார் மறந்துட்டு இவர் சொன்ன உடனேதான் இந்த இவர் சொல்லியிருக்காருன்னு ரிகலெக்ட் பண்ணிருப்பாரா. அருண் சொல்றான் ஸ்ட்ராங்கா எனக்கு தெரியாது, ஆனா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கு. என்னன்னு தெரிஞ்சிருக்கு. விஷால் பெட்ல படுத்திருந்தாப்பலன்னு சொல்றாருல சார், சொல்றாருல விஜய் சேதுபதி சொல்றாருல, எல்லாமே அவரு கிடையாது, இவங்களும் சேர்ந்துதான் பண்ணிருக்காங்க. சோ அவங்க என்ன பண்ணிட்டாங்க, மொத்தமா நேத்து டிஸ்கஷன்ல என்ன பண்ணிட்டாங்க, மொத்த பழியும் தூக்கி போட்டாங்க. எப்படி கொண்டு வந்துட்டாங்கன்னா, எங்களுக்கு எதுவுமே தெரியாதுப்பா, எல்லாம் இவர் தான் அப்படின்ற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. அவங்க செஞ்சதுக்கு கொஞ்சம் அந்த அந்த குற்ற உணர்ச்சி எடுத்திருந்தாங்கன்னா ஒரு பிரச்சனை முடிஞ்சிருக்கும். எல்லாத்தையும் திருப்பிட்டாங்க அவர் சைடு, அப்படியே டோட்டல் எல்லாம் A1 அக்யூஸ்ட் இவர் தான், A2 இவர் தான், A3 இவர் தான், தூக்கி உள்ள போடுங்க சார்ன்ற மாதிரி கொண்டுட்டாங்க. அததான் இன்னைக்கு வந்து விஜய் சேதுபதி அவர்கள் கேட்டது, உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சுதே, அப்பயே வெறும் அவர் சொல்லாம பண்ணிட்டாருன்னு அவரை மட்டும் கை நீட்டுறீங்கன்றதா அவர் கேட்டது. ஆக்சுவலா இன்னும் அந்த பிராங்க் மட்டும் இல்ல, நம்ம கண்டென்ட்க்கு என்ன பண்ணிருப்போம். ஆமாப்பா, ஒண்ணுமே இல்லையே, சும்மா தோரம் பருப்ப குடி, புளி இல்ல, மேகி இல்ல, இது அப்புறம் கேர்ள்ஸ் கூட எப்ப பார்த்தாலும் பாரு மச்சான், அது மச்சான், இது மச்சான், யாருக்கு அதான் ஒரு விஷயம் என்னன்னா, பாய்ஸ்க்கும் கேர்ள்ஸ்க்குமே நான் சொன்னதுதான், பாய்ஸ் ஒத்துமையா இருக்கிற மாதிரி கேர்ள்ஸ் முன்னாடி காமிச்சுக்கிட்டாங்க, முடிவெல்லாம் ஒத்துமையா எடுத்தாங்க, ஆனா ஷேடோல தான் இருந்திருக்காங்க. இதை நான் சொன்னேன் யாருமே இன்னும் இண்டிவிஜுவலா அவங்க கேம் விளையாடவே இல்ல. இவர் எல்லா பிளானையும் எக்ஸிக்யூட் பண்ணி கொடுக்குறாரு. ரைட் ஹேண்ட் வந்து தீபக், லெஃப்ட் ஹேண்ட் வந்து முத்துக்குமரன், அதுக்கு கீழே அப்படியே எல்லாரும் சிப்பாய்கள் மாதிரி சேர்ந்து ஒரு கேம் விளையாடுறாங்க, தவிர்த்து யாருமே இண்டிவிஜுவலா எதுவுமே பண்ணல அப்படின்னு. ஆனா கேர்ள்ஸ் டீம் வரும்போது பிளஸ் இருக்கு மைனஸ் இருக்கு, எல்லாம் அடிச்சுக்கிட்டாங்க, ஒத்துமையா கிடையாது, நீயா நானாங்க. ஆனா இண்டிவிஜுவலா அவங்க கேம் விளையாடுறதுக்கு அவங்க ட்ரை பண்ணாங்க. என்ன கேட்டீங்கன்னா, பேட்மேன் வெளியில வந்தா மட்டுமே தான் மத்தவங்களோட இண்டிவிஜுவல் கேம் ஸ்டார்ட் ஆகும், இல்ல அவங்களும் ஆட முடியாது, இவரும் ஆட விட மாட்டார். அவர்தான் எவிக்டா போறாருன்னு பல இடங்கள்ல ஒரு இது வர ஆரம்பிச்சிருச்சு, வீடே ஷாக் ஆகுங்க. அவர் மட்டும் இப்ப இது இந்த மாதிரி வருது இல்லையா இந்த நியூஸ், இது மட்டும் உண்மையாயி அவர் எலிமினேட் ஆயிருந்தாருன்னா வீடே ஷாக் ஆயிடும். இவ்வளவு கண்டென்ட் கொடுத்த ஒரு ஆளே எலிமினேட் பண்றாங்கடா ஜனங்க, நம்ம கதி எல்லாம் என்ன, அப்ப நம்ம அடுத்தது என்ன பண்ண போறோம்ன்றது யோசனை ஸ்டார்ட் ஆயிடும் வீட்டுல. ஆமா, அந்த மாதிரி நிறைய பேர் ட்ரை பண்ணி பேக் ஆயிடக்கூடாது இல்லையா. ஓகே, ஆக்சுவலா தர்ஷாக்கு ஆல்ரெடி நீ பேக் சைடு பேசிட்டு இருக்கும்போது நீ பேசுறது போதுமான்ட்டாரு இவரு. அந்த பொண்ணுக்கு ஃபர்ஸ்ட் கிளாரிட்டியே கிடையாது, எதுக்கு கத்தணும், எதுக்கு கத்தக்கூடாது, எங்க பேசணும் பேசக்கூடாது அப்படின்றது தர்ஷாக்குமே ஒரு கிளாரிட்டி கிடையாது. தர்ஷாலாம் நிறைய தெரியணும்னு சொல்லி முட்டாள்தனமான ஒரு கேம் பிளே பண்றாங்க. ஆக்சுவலா ஒரே ஒரு விஷயம் அவங்களை நான் அப்ரிஷியேட் பண்ணுவேன் அப்படின்னா, முத்துக்குமரனை கரெக்டா அவங்க அனலைஸ் பண்ணாங்களோ அப்படின்னு எனக்கு தோணுச்சு. தட்ஸ் a good opinion. நான் சொல்றது அவங்க மத்த விஷயங்கள் சண்டை போடுறது, அனாவசியமா கத்துறது, அதெல்லாம் வந்து பட் அது நல்ல டிசிஷன். ஸ்பீச்ன்னு வரும்போது கண்டிப்பா ஆனந்தி அண்ட் முத்துக்குமரன் இஸ் a nice choice. முத்துக்குமரன் நான் நம்ப கூடாது, பட் முத்துக்குமரனோட பிளான் நான் சொல்லட்டுமா உங்களுக்கு? முத்துக்குமரனோட பிளான் இந்த மாதிரி பேச்சு இதுல எல்லாம் வந்து ரிஸ்க் எடுக்க மாட்டாப்புல, ஏன்னா அவரோட ப்ரொஃபஷன் அது வெளியில. சோ ஒரு டாஸ்க்ன்னு கொடுத்தா பட்டிமன்றம் என்ன எந்த அளவுக்கு ஜனங்க கிட்ட போகும், குட் பேட் அப்படின்றது அவ்வளவு தெளிவு இருக்கிற ஒரு ஆள் தான். சோ அந்த மாதிரி டாஸ்க்ல எல்லாம் வந்து ஏமாத்துவாருன்னு எனக்கு கிடையாது. ஆனா எங்கேயாவது ஒரு இம்பார்ட்டன்டான ஒரு டிசிஷன் வந்து பாய்ஸா கேர்ள்ஸா நிக்கும் போது அப்ப மேபி வேணா பெல்ட் அடிக்கலாம். ஏன்னா எல்லா இடத்துலயுமே வந்து ஜெஃப்ரி இவர்கிட்ட டக்குன்னு சிறுக்குன்னு பேசுற மாதிரி,
பண்ற மாதிரி இந்த மாதிரி விஷயம் வந்து ஜெஃப்ரி அங்க போயிட்டு நம்பிட்டாங்க, ஜாக் நம்பிருச்சு, கேர்ள்ஸ் நம்பிட்டாங்க, முத்துக்குமரன் அண்ணா வந்து நம்மளுக்காக வளரலன்னு கேர்ள்ஸ் நம்பிட்டாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய ஓடிட்டு இருக்குல்ல உள்ள. அவருமே கரெக்ட் கரெக்ட் 100% நான் உங்களுக்காக தான் ஆடுவேன், எப்ப அவங்களை என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும். இவரும் அப்பப்ப பாய்ஸ் கிட்ட பேசும்போது சொல்லிட்டு தானே இருக்காரு. ஆமா ஆனா ஆமா அதையும் தாண்டி இஸ் பிளேயிங் இண்டிவிஜுவல் கேம். எங்கன்னா அவருக்கு டாஸ்க் வருதுல, அந்த டாஸ்க்ல எங்க நம்ம ஸ்கோர் பண்ணுமோ நம்ம இண்டிவிஜுவலாலிட்டியும் வெளியில வரும், டீம் பிளேவை தாண்டின்னு சொல்லி அந்த இடத்துலயுமே ஸ்மார்ட்டா பிளே பண்ணுவாரு. அந்த ஸ்மார்ட்னஸ்ல பண்ற விஷயங்கள் கேர்ள்ஸுக்கு சாதகமா மாறும். கேர்ள்ஸ்குள்ள வந்து குரூப்பிசம் இருக்கு நீங்க நினைக்கிறீங்களா? ஏன்னா குரூப்பிசம் வச்சே அன்ஷிதாக்கும் ஜாக்லினுக்கும் ஒரு பெரிய ஆர்குமெண்ட் ஒண்ணு போச்சு. நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா? குரூப்பிசம் இருக்கு. என்ன கேட்டீங்கன்னா சுனிதா அன்ஷிதா இப்ப நல்ல குரூப்பா இருக்காங்கன்னு தோணுது. தர்ஷாக்கு எந்த குரூப்ல சேர்றதுன்னே ஒரு கிளாரிட்டி கிடையாது. ஃபர்ஸ்ட் 2 நாள் ஜாக்லினோட சுத்துனாங்க, அதுக்கப்புறம் ஓவர் ஸ்கோர்ன்ட்டு வேற ஒருத்தர்கிட்ட போய் புலம்பி ஒண்ணு பண்றாங்க. இப்போ ஜாக்லினும் சவுண்டோ ஒரு குரூப்பா இருக்காங்க. அதுல ஜெஃப்ரியும் இருந்தாப்புல, தர்ஷாவும் இருந்தாப்புல. இப்போ சாச்சனா உள்ள வந்த பிறகு ஜெஃப்ரி கிட்ட எப்படி நடந்துக்கணும், இவனை நம்பலாமா வேண்டாமான்னு ஒரு கன்ஃபியூஷன் மோட்ல ஓடுது. உள்ள இருக்கும் போது விளையாடும் போது ஆப்வியஸா ஒண்ணு தோணும், இவங்க எல்லாம் வெளியில ஃப்ரெண்ட்ஸ் தானே, அப்ப ஃப்ரெண்ட்ஸ்குள்ள ஃப்ரெண்ட்ஸ் இவங்க சப்போர்ட் பண்ணிக்கிறாங்க, நம்மள கார்னர் பண்றாங்கன்னு தர்ஷாக்கு தோணுது, தப்பு கிடையாது. பட் தர்ஷிகா அது பண்ணல. தர்ஷிகா கேப்டன்ன்றதுனால கேர்ள்ஸ் டீமுக்காகவும் விளையாடுறாங்க, மொத்த வீடுக்காகவும் அவங்க வந்து நடுவரா இருக்கும் போது அவங்களோட வேலையை செய்யறாங்க. கருத்து வைக்கிற இடத்துல நல்லா ஸ்ட்ராங்காவும் கருத்து வைக்கிறாங்க. பட் குரூப்பிசம் இருக்கு. பட் ஸ்ட்ராங்கா இது இந்த 1 வீக்ல இதுதான் அவங்க நம்மளுக்கு வெளியில காமிச்ச ஒரு குரூப்பிசம். இது இந்த சீசன் ஃபுல்லா தொடருமா இல்ல இந்த குரூப்புக்குள்ளேயே அவங்க அடிச்சுப்பாங்களான்றது இனி வர வாரங்கள்ல தான் நம்மளுக்கு தெரியும். என்ன கேட்டா ஃபேட்மேன் வந்து பக்கா கேம் விளையாட தான் வந்திருக்கு. அங்க வந்து பாசமோ இணைஞ்சிக்கிறதோ இந்த கொலா வருது அதுக்காக அவர் வரவே இல்லை. அவர் ப்ராப்பர் கேம்காக தான் வந்திருக்காரு. அந்த கேம்காக அவர் ஒண்ணு பண்றாரு. இந்த பிராங்க்னு ஒரு விஷயம் நடக்காம இருந்திருந்தா மேபி அவருக்கு அந்த ஃபேக் பாய்ஸ் கிட்ட இருந்து வராம இருந்திருக்கலாம். விஜய் சேதுபதி சார் கன்வின்ஸ் பண்ற மாதிரி ஓரளவுக்கு பேச முடிஞ்சதுல ஆனந்தி இன்னைக்கு ஒரு பிளேஸ் எடுத்துக்கிட்டாங்கன்னே சொல்லுவோம். ஃபேட்மேன் மேல அவங்க வச்ச ஒரு விஷயம். சோ ஆமா, அந்த பிராங்க பத்தி அவங்க சொன்னது என்னன்னா, ஒண்ணு எனக்கு அது வந்து இவங்க வந்து சும்மா ஏமாத்துறாங்களோன்னு ஒண்ணு இருந்தது. சப்போஸ் இது சீரியஸா இருந்ததுன்னா நான் ஒதுங்கி இருக்கனே, இது தப்பாயிடுமா அப்படின்னு ஒண்ணு இருந்தது. ஏன்னா இவருக்குமே ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கு, அவரும் அந்த மாதிரிதான் உட்காந்து சக்கரை வேணும் தண்ணி வேணும் நிறைய விஷயம் போயிட்டு இருந்தது. எனக்கு இது பிராங்க்னு கன்ஃபார்ம் ஆன பிறகு எனக்கு தோணுன ஒரு விஷயம் என்னன்னா, ஏன்னா இவர் உட்கார்ந்து இருக்கிற இடத்துல எல்லாம் என்னால முடியல நடக்க முடியல அப்படின்னும் போது இவருக்கு தேவையான அன்றாட வேலைகள், தண்ணி எடுத்து கொடுக்கறது, சின்ன சின்ன வேலைகள்லாம் நாங்க பண்ணி கொடுத்தோம். அப்ப பிராங்க்னு வரும்போது மட்டும் ஏஞ்சி நடக்கிறாரு, ஓடுறாரு, இதெல்லாம் பண்றாருன்னு எனக்கு தோணுச்சு அப்படின்னு ஏதோ ஒரு வேகத்துல அவங்க சொல்லிட்டாங்க. இல்ல அவங்க மனசுக்குள்ள அது இருந்திருக்கா, இது நடந்த உடனே அது உண்மையாலுமே அவங்களுக்கு தோணுன விஷயத்த சொன்னாங்களா, இல்ல அவரு விஜய் சேதுபதி கேட்ட உடனே அது ஒரு ஒரு கிளான்ஸ்ல சொல்லிட்டாங்களா தெரியாது. பட் அது ஃபேட்மேன் ரொம்ப பாதிச்சிச்சு. நீங்க அவர் விஜய் சேதுபதி போன பிறகு சில கிளிப்பிங்ஸ் காமிச்சிருப்பாங்க. அவர் அழுதுட்டு இருந்தாரு ரூம்ல உட்காந்து. அந்த இடத்துல பவித்ரா இருந்தாங்க, முத்துக்குமரன் இருந்தாரு. அவருக்கு என்னன்னா, எனக்கு ஆனந்தி மேல பயங்கர கோவம், எனக்கு அது சொன்ன உடனே வெளியில பாக்குற ஜனங்க என்ன நினைப்பாங்க, என்ன எவ்வளவு அசிங்கமா நினைப்பாங்க, நான் வேணும்ட்டே ஒரு இடத்துல உட்காந்துட்டு இவங்க எல்லாரையும் வேலை வாங்கின மாதிரி ஆயிப்போச்சு அப்படின்னு நினைக்க மாட்டாங்களா, இது எதுக்கு இவங்க எனக்கு செஞ்சாங்க, செய்யாமலே இருந்திருக்கலாமேன்னு சொல்லிட்டு அவர் பயங்கரமா அழுதுட்டாரு. பட் அது ஆப்வியஸா மனுஷன் அப்படின்னா அது ஹர்ட் ஆகும், அந்த அழுகை வரதான் செய்யும். இந்த ஒரு விஷயத்துல ஃபேட்மேன் பாவம், அது ஆனந்தி எதனால சொன்னாங்க, அது சொல்லிட்டாங்களே, அது ரொம்ப ஹர்ட் ஆயிட்டாரு இவரு அப்படின்றது எனக்கு அது தோணுச்சு. சோ அதான் அதுக்கு ஆக்சுவலி விஜய் சேதுபதி ரொம்ப பாலிஷ்டா ஒரு ஆன்சர் வந்து கொடுத்திருந்தாரு. ஆமா கண்டிப்பா. அதை சொன்ன உடனே எனக்கு கொஞ்சம் ஆறுதலா இருந்தது, அவருக்குமே ஆறுதலா இருந்திருக்கும். பட் இருந்தாலுமே இந்த பொண்ணு சொல்லிடுச்சே, அப்ப உள்ள மனசுக்குள்ள இருந்தது தானே ஷேர் பண்ணாங்கன்னா அது ஹியூமனுக்கு ஒண்ணு இருக்கும்ல. இப்ப எக்ஸாம்பிளுக்கு ரஞ்சித் சார் அந்த ஃபேக் சொன்னார்ல, பிகினிங் எடுத்த உடனே எனக்கு எல்லாம் ஃபேக்குன்னு கொடுத்தாங்க சார், எனக்கு கஷ்டமா இருந்தது அப்படின் போது இவர் மோட்டிவேஷனலா பேசினாரு. உங்க பசங்களுக்கு என்ன வயசு ஆகுது அப்படின்னு கேட்டாரு. சொன்ன உடனே உங்க பசங்க உங்களை அப்படி நினைக்க மாட்டாங்க, அவங்க லைஃப்ல நீங்க ரியல் தான், கவலைப்படாதீங்க, இது ஒரு கேம், இந்த கேம்ல இதெல்லாம் நடக்கதான் செய்யும், அந்த மாதிரி எடுத்துக்கோங்க அப்படின்னு அவருக்கு ஒரு ஆறுதல் கொடுத்த மாதிரி இவருக்குமே அந்த ஒரு பிராங்காக இவர் ஒரு எஃபர்ட் போட்டார்ல, அந்த எஃபர்ட்டை நம்ம பாராட்டணும். அப்படின்றது அந்த பொண்ணு சொன்னதை ரொம்பவும் டேமேஜ் பண்ணாம கொஞ்சம் இவருக்கு ஆறுதலாவும் நம்ம பேசணும்ன்றது அவரு ரொம்ப பாலிஷ்டா அது சொன்னாரு. விச் வாஸ் a வெரி குட் திங். பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க, என்ன இப்ப இவங்களே கூட இதெல்லாம் மனசுல வச்சுதான் என்ன பண்ணிருக்காங்களான்றது ஒரு ஹியூமனா அவர் அழுததை அதை நான் ரெஸ்பெக்ட் பண்றேன். அது எனக்கு பாவமா தான் இருக்கு, எனக்கு கஷ்டமா தான் இருக்கு. சோ அது சொல்லியிருக்க வேண்டாம், சொல்லிட்டாங்க, நடந்து போச்சு. பார்க்கலாம் இனிமே எப்படி இது சார்ட் அவுட் பண்றாங்க. ஆனந்தி அவரும் உட்காந்துதான் இது சார்ட் அவுட் பண்ணும். எதுக்காக நான் சொன்னேன், ஒரு கோபத்துல சொல்லிட்டேன் சொல்லி சமாதானப்படுத்தலாம். இல்ல சார் நான் அப்படி இல்லை இப்படி நினைச்சு ஏதாவது ஒண்ணு சொல்லி அவர் கொஞ்சம்
அந்த ஹர்ட்டிங்ல இருந்து வெளியில கொண்டு வந்துட்டா நல்லா இருக்கும். அவ்வளவுதான். ஓகே. சோ நாளைக்கு வந்து இன்னும் வேற என்னென்ன விஷயங்கள்ல மேபி இந்த ரியல் ஃபேக்லாம் நாளைக்கு டிஸ்கஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன் இன்னும் டீடைல்டா. பேசுவாங்க. அவரு கிளம்பும் போது கூட சொன்னாரு, விஜய் சேதுபதி இன்னும் பேசுறதுக்கு நிறைய இருக்கு, நாளைக்கு சந்திப்போம்னு சொல்லியிருக்காருல. கண்டிப்பா இந்த ரியல் ஃபேக்கு என்ன ஏது விஷயங்கள் இன்னும் நிறைய இருக்குன்னு தான் தோணுது. பேசணும். நம்ம யோசிச்சிருப்போம்ல, இவ்வளவு நடந்திருக்கு, இது இவர் வந்து கேட்கணும் அப்படின்னு. அதுல ஒரு பாதி இன்னைக்கு நடந்திருக்கு, இன்னொரு பாதிக்காக நான் வெயிட் பண்றேன். ஆக்சுவலா நாளைக்கு எபிசோட்காக நான் ரொம்ப ஈகரா வெயிட் பண்றேன். நம்ம தூத்துக்குடியில் நெய்தல் கலைவிழா மற்றும் உணவு திருவிழா கோலாகலமாய் தொடங்க உள்ளது. அக்டோபர் 11 முதல் 13ஆம் தேதி வரை தூத்துக்குடி எட்டயபுரம் சாலை, சங்கரபேரி சாலை பிரிவில் நடைபெறுகிறது. அனைவரும் வாரீர், அனுமதி இலவசம்.